That's what I'm talking about. Wait! Okay, now, from the beginning. Hit it, boys. குட் மார்னிங் எல்லாருக்கும். மணாலியில் மூஸ்டாஷ் ஹோஸ்டலில் இருக்கோம், தங்கியிருக்கோம். நேற்றே பார்த்துருப்பீங்க. ஸோ காலையில் ஏஞ்சி குளிச்சிட்டோம், ஹாட் வாட்டர்லாம் வந்துச்சு. ஸோ இன்றைக்கி பிளான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையில் கிளம்பி பைக்கை ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு அங்கேருந்து சோலாங் வேலி போகலான்னு சொல்லிட்டு பிளானு. ஸோ சோலாங் வேலி அட்டல் டனல் போகலான்னு சொல்லிட்டு, ஸோ ரோட்ஸில் எதுவும் பிளாக் இல்லைன்னா அப்படி அங்கே போய் விசாரிச்சுட்டு ரோட் பிளாக்லாம் இல்லைன்னா நம்ம வந்து அட்டல் டனல் போய் இன்றைக்கி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா சோலாங் வேலி போகலாம். இதுதான் பிளானு. எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க ஆல்மோஸ்ட். ஸோ இதுக்கப்புறம் கிளம்ப வேண்டியதான், நம்ம அப்படியே போகலாம். மணாலி இன்றைக்கி சுற்றி பார்க்கலாம். ஸோ நேற்றே வேறு லெவலில் சுற்றி பார்த்தோம். நேற்று நைட் அங்கே போனோம்ல, அந்த பிளேஸுக்கு போய்ட்டு உட்காந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே நேற்று நைட் நடந்துட்டு வந்துட்டு ஒரு இடத்துல போய்ட்டு நூடுல்ஸ் மேகிலாம் சாப்பிட்டோம். சூடாக வேறு லெவலில் இருந்துச்சு. நேற்று நைட்டே ஆக்சுவலாக 0 டிகிரி ஆயிடுச்சு. நேற்று நைட் நாங்கள் சாப்பிடும் போது சூடாக மேகி சாப்பிட்டு ரூமில் வந்து படுத்துட்டோம். நேற்று நைட்டு 2 குல்ட்டு இருந்துச்சு. ஸோ 2 பெட்ஷீட்டு போத்திட்டு படுத்தோம். ஓரளவுக்கு பரவாயில்ல, ஓமாக தான் இருந்துச்சு. காலையில் சமைச்சில்லுன்னு இருந்துச்சு. ஸோ காலையில் குளிச்சிட்டோம். செம்ம ஹாட் வாட்டராக இருந்துச்சு. அதனால் சரி ஓகே இன்னைக்கு குளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சிட்டோம். வியூ காலையிலேயே வேறு லெவலில் இருக்குங்க. சீரியஸாக அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்குது. இங்கேயே பாருங்கள், அந்த பனியெலாம் அப்படியே உறைஞ்சி வந்துகிட்டே இருக்குது. சரி வாங்க போகலாம். அப்படியே நான் வந்து எல்லா பசங்களாம் ரெடி ஆகிட்டு நாங்கள் கிளம்பும் போது நம்ம பார்ப்போம். ரூமில் வந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். போயிட்டு பைக்கை வந்து ரெண்ட் எடுக்கலான்னு சொல்லிட்டு. ஸோ போகிற வழியில் ஒரு சரியான பிளேஸ் இருந்துச்சு. அந்த ரிவர் பக்கத்துலேயே இந்த பைன் ட்ரீஸ்லாம் இருக்குது. ஸோ உள்ளே வந்து அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். இது எங்கன்னா ஒரு இடத்துல போய் ஜாயின் ஆகும். அங்கே அப்படியே வெளியே போய்ட்டு அங்கே எங்கன்னா பைக் கிடைக்குதா பார்க்கலாம். இன்றைக்கி போய் பைக்கை கண்டுபிடிக்கிறோம், போகிறோம். இன்னும் சாப்பிடல. காலையில் போயிட்டு அப்படியே சாப்பிட்டு பைக் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பலாம். சூர்யா இருக்கான் நம்ம கூட, அருண் இருக்கான், சுசி இருக்கான். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் ப்ரோ. நான் ஃபேன் ப்ரோ. அப்படியா? தேங்க்யூ, ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா? ஆமாம் பண்ணிருக்கேன் ப்ரோ. என் வீடியோஸ்லாம் பார்ப்பீங்களா? கன்ஃபார்ம் ப்ரோ. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் ப்ரோ. அருண் அவன் அப்படிதான் இவன் பண்ணுவான். நம்ம பெஞ்ச் இடத்துல வைக்கல நம்ம சூர்யா இருக்காரு. ஸோ அவர் பண்ண மாதிரி நீங்களும் ப்ளீஸ் ஷேர் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம அந்த பெல் அடிக்கலாம். பெல் ஐக்கனும் இது பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி இதை பாருங்களேன். இந்த வியூப்பா செம்மையாக இருக்குங்க. சீரியஸாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது. காலையிலேயே செம்ம சில்லுன்னு இருக்குது. அதனால தான் உள்ளே ஒரு ஜாக்கெட்டு, வெளியே ஒரு ஜாக்கெட்டு, உள்ளே ஒரு தெர்மல்ஸ் ஒன்று போட்டிருக்கேன், ஒரு டிஷர்ட் ஒன்று போட்டிருக்கேன், க்ளவுஸ் போட்டிருக்கோம், ஷூ கீழே வந்து ஜீன் போட்டிருக்கோம். ஸோ அப்படி போட்டோம். ஓரளவுக்கு குளிர் தெரியுது ஆக்சுவலாக நல்லாவே. பட் பரவாயில்ல, சில்னஸாக இருந்தாலும் ஒரு மாதிரி நல்லாயிருக்கு. பேச்சே வரல, அப்படியே தொண்டெல்லாம் அப்படியே ட்ரை ஆயிடுச்சு. மோமோஸ் இருக்கு, எல்லாமே வெஜ்ஜுடா. ஸோ சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு டேஸ்டி பைட்ஸ்னு ஒரு கடை அங்கே வந்திருக்கோம். plain தோசை, கோபி குல்ச்சா. 1 minute. Make it 2 plain dosa and 1. கேமரா கீழே விழுந்துருச்சு. அதான் vlog எடுக்கணும் செக் பண்ணுவோம் சார். அது ரெஜிஸ்டர் பண்ணி ஆகணும். சரிங்க கேமரா வந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா தான் ரெக்கார்டாது. வேறு இருக்குல்ல கைஸ், வேறு இதில் சாப்பாடு வரட்டும், சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லலாம். நல்லா மியூசிக் போட்டு ட்ரிப் பண்ணுறாங்க. இப்போ பார்க்குறவங்களுக்கு உங்கள் மூஞ்சை பார்த்துட்டே இருந்தால் இரிட்டேட்டிங்காக அதுதான் தோணுது. அது மாதிரி தோணுது இல்லைன்னா நீ பார்க்க நான் பார்க்குறேன், ஸ்கிப் பண்ணுறா. அதுக்கப்புறம் நீ சீனியர்ஸ் தான் பார்ப்பேன். பேச ஸ்கிப் பண்ணுறேன். ஓகே, நீ தனியாக கண்டிப்பாக போடுவல, கண்டிப்பாக போடுவேன்டா. ஸ்கிப் பண்ணுவியா? ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்பியா? பார்ப்பேன். ஐ லவ் சார்.
பி லைக் சுசிங்க. ஐட்டம் இங்கே அவர் தம்பியும் இருக்காரு. ஸோ பி லைக் சுசி, பி லைக் சூர்யா, டோன்ட் பி லைக் அருண். ஆனியன் குல்ச்சா, சுண்டல் இருக்குது கொஞ்சம். இது ஏதோ என்ன சாஸு? சிமிலி சாஸா? எமிலி சாஸா? எமிலி சாஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று வச்சாங்க. சாஸ் கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்குது. இது நல்லா அப்படியே சூடாக ஆனியனோட நல்லா இருக்குது. இந்த சுண்டலும் நல்லா இருக்குது. அதுக்கு முன்னாடி தோசை சாப்பிட்டோம். தயவு செஞ்சு எதனா வந்துட்டிங்கன்னா சொல்லிடாதீங்க. ரொம்ப நல்லா இல்லை. இந்த கிளைமேட்டுக்கு அப்படி சாப்பிடும். அதான் நீங்கள் வந்து தோசைலாம் ட்ரை பண்ணாதீங்க. இந்த மாதிரி வேறு ஏதாவது ட்ரை பண்ணுங்க. உங்கள் கிளைமேட்டுக்கு தோசை வந்து செட் ஆகலை. மேபி இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு நல்லது. ஆளும் நல்லா இருக்கு. இந்த சாஸ் தான் அல்டிமேட்டாக இருக்குது. இந்த மாதிரி விஷயம்லாம் ட்ரை பண்ணுங்க. ஸோ சாப்பிட்டாச்சு. ஆனியன் குல்ச்சா இந்த தோசைலாம் சாப்பிட்டோம். நல்லா தான் இருந்துச்சு. பட் செம ஃபுல்லாக ஆயிடுச்சு. குவான்டிட்டி அதிகமானால கொஞ்சம் நிறைய சாப்பிட முடியல. அதை கொஞ்சம் வச்சுட்டேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. ஸோ இதுக்கப்புறம் போயிட்டு நம்ம பைக்கை பார்க்கலாம். ஸோ வாங்க போகலாம். இந்த பிளேஸும் செமையாக இருந்துச்சுங்க. வந்து ட்ரை பண்ணுங்கள். சயின்டிஸ்ட் ஹாஸ்டலுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. குட். plain தோசை, ஆனியன் குல்ச்சா, கோபி குல்ச்சா, ஆலு குல்ச்சா, plain ஊத்தாப்பம் சாப்பிட்டோம். ஸோ இந்த ரேட் வந்திருக்கு. செம பிளேஸு. ஸோ இது கிடையாது, டேஸ்டி பைட்ஸுன்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸு தெரியுதா? டேஸ்டி பைட். ஸோ இந்த இடத்துல இருக்குது. ஸோ நான் ஹாஸ்டல்லேருந்து அந்த பைன் ட்ரீ ஃபாரஸ்ட்டுக்குள்ளேருந்து அப்படியே இந்த வெளியே வந்த உடனே கொஞ்சம் தூரத்துலேயே இந்த இது இருக்குது, இந்த கடை டேஸ்டி பைட்டு. ஸோ எல்லாமே நல்லா இருந்துச்சு. வெஜ் குல்ச்சா செம்மையாக இருந்துச்சு. ஸோ வந்து ட்ரை பண்ணுவோம். சப்போஸ் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுறீங்கன்னா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, பாய்ஸ் வந்து இங்கே பைக் ஹண்ட் பண்ணிட்டுருக்காங்க. எவ்வளோன்னு என்ன விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்க அப்படியே போய் பார்ப்போம். என்னம்மா எவ்வளோவா? ஹிமாலயன் ஆமாம், அந்த லாஸ்ட் 1000. ஆ, இவன் வந்து 1200. ஓகே, 1200, 800. அது இது டாமினார் பாரு, டாமினார். ஸோ இதெல்லாம் வந்து 800 இந்த இடத்துல பைக்ஸ்லாம். ஸோ இதெல்லாம் வந்து 1200 பர் டே. வாட்ஸ் யுவர் லாஸ்ட் ப்ரைஸ் பாய்? லாஸ்ட் ப்ரைஸ் फिक्स्ड भाई? डिस्काउंट कितने दिन के लिए चाहिए? एक दिन. कौन सी वैसी है? बड़ा सामान है और மச்சான் பைக்கு கண்டிஷன் நல்லா இருக்கும். எல்லாருமே இதை தான் எடுப்பாங்க. எல்லாருமே இதை தான் எத்தி ஓட்டி அடிச்சிருப்பாங்க. 400 ரூபாய் எக்ஸ்ட்ரா ஆனாலும் நல்ல பைக்காக இருந்தால் ஓகே தான். ஹிமாலயன் எடுங்க. இல்லை ஓட்டி பார்க்குறதுக்கு தருவாங்கன்னா ஓட்டி பார்த்துட்டு நம்ம தரலாம். ஸோ இன்னொரு கடைக்கு போயிட்டுருக்கோம். ஸோ இங்கேயும் நிறைய பைக் இருக்குது. பைக் ஆன் ஹையர்னு சொல்லிட்டு நம்ம விசாரிப்போம் போயிட்டு. हम लोग इधर ही सोलांग वाली जा सकते हैं ना? राइट कर सकते हैं ना? जा सकते हैं भैया. डिस्काउंट कितनी बाइक चाहिए? 2 bikes भैया. 2 बाइक्स चाहिए. मेक इट 800. हिमालयन? या No, 800. भाई व्हाट्स योर बेस्ट प्राइस? 1100. हाँ 1100 लास्ट. 900 फिक्स. 900 नहीं होगा भैया. 900 भैया. क्लासिक हो जाएगा 900. 1100 கிடையவே கிடையாது, வெளில போங்கடா அப்படின்ட்டு அமிச்சிட்டாரு.
சரி ஓகே, நம்ம இன்னொரு இடத்துக்கு விசாரிப்போம், என்ன சொல்லலாம் பார்க்கலாம். ஆஹா செம்மையாக இருக்குது. புதுசு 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 புதுசுன்னு ஸ்வெட்டர் போத்திட்டு பார்த்துட்டு இருக்க மாதிரியே இருக்குது, க்யூட்டாக இருக்குது. ஆமாண்டா, சும்மா நம்ம பர்ச்சேஸ் பண்ணதுன்னா பர்ச்சேஸ் பண்ணலாம். இருக்கிறோம்னா இங்கே ஒரு கோயில் மாதிரி ஒன்று இருக்குது, கோயில் தான். ஓ பஸ் ஸ்டாண்டா? இப்போ மணாலியோட பஸ் ஸ்டாண்ட் இதுதான். அப்படியே நான் வந்துட்டே இருந்தோம், பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஸோ பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இந்த கடைங்களாம் இருக்குது. ஓகே, பஸ் ஸ்டாண்ட் ரோடுன்னு நினைக்கிறேன். இப்போ இது செம்ம ஹாப்பனிங்காக இருக்குது, நிறைய பேர் இருக்காங்க. என்னடா அது, ஏதோ வருது ஊர்வலம் மாதிரி இது. ஓ டெத்தா? ஓகே. தெரியலையாடா, இது டெத்துன்னு நினைக்கிறேன் போகிறவங்க. சரி ஓகே, நம்ம வந்து அப்படியே போகலாம், பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போவோம். மணாலி பஸ் ஸ்டாண்டு, பழைய பஸ் ஸ்டாண்டு, ஓல்டு மணாலி பஸ் ஸ்டாண்டு, குலு டிரான்ஸ்போர்ட் அண்ட் கோ. ஓகே, விசாரிச்சதில் என்ன தெரியுதுன்னா இங்கேருந்து 90 ருபீஸா, 190 ருபீஸா கசோலுக்கு. இப்போ நாளைக்கு காலையில் இங்கே தான் வந்து பஸ் ஏறணும். ஓகே ஃபைன், இப்போ நம்ம திருப்பி பைக் கண்டுட்டு போவோம். சரி அப்படியே நம்ம மேலே போவோம். ஸோ மேலே என்ன எடுத்துருக்கோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு. போகலாம். ஓகேவா? கொஞ்சம் இதுவாக இருக்குது. போ, ஏன்னா வார்ம் அப் இல்லைல்ல, அதனால் அப்படி தான் தெரியும். ஹேண்டில் எப்படி இருக்குடா? எனக்கு தெரியலையே, எங்கன்னா போ, நான் ஓட்டி பார்க்குறேன். எங்கன்னா கம்ஃபர்டபுளாக இல்லையா? இது நான் ஓட்டி பார்க்கவா? எப்படி இருக்கு பார்ப்போம். ஹேண்டில் என்ன நீ ஓட்டு. ஸோ பைக் ஏற்றாச்சு, நானும் சூர்யாவும் போயிட்டுருக்கோம். அருணும் சுசியும் இன்னொரு பைக்கில் போயிட்டுருக்காங்க. ஸோ நம்ம அப்படியே போயிட்டுருப்போம். எங்கே போகிறோன்னா அட்டல் டனல் வழியாக போயிட்டுருக்கோம். 22 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. ஸோ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், பார்க்கலாம். போயிட்டு இருக்கு. இந்த பிரிட்ஜு செமையாக இருக்குது. ஸோ நாங்கள் வந்து இந்த சைடு போல் இந்த சைடு போயிட்டுருக்கோம். ஸோ இன்னும் வந்து பல்சன் வந்து 4 கிலோமீட்டர்ஸ் போட்டிருக்கு. ஸோ அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம், அந்த பைக்கில் போயிட்டுருக்கோம். சுசியும் அருணும் வேறு எந்த ஒரு ரூட்லேயும் போயிட்டாங்களாம், அவங்க திருப்பி வந்துட்டுருக்காங்களாம். ஸோ பைக் வந்து அப்படியே பிக்கப் ஆகாத மாதிரியே போயிட்டு இருந்துச்சு. என்னென்னு பார்த்தா சோக் வந்து போட்டிருந்தோம். ஸோ இப்போ தான் கரெக்ட் பண்ணியிருக்கோம். கரெக்டாக இருக்குன்னு கேட்போம். நான் ஓகேவா? இப்போ ஓகேவா? அப்படின்னா சோக்கு தான் பிரச்சனையா? இது ஃபுல்லாக எடுத்துருந்துச்சு. There's a joint on the corner where the big boys play, where the whiskey's running like the rivers, but they all never come for the booze and bass. I'm the one, I'm the lady that'll rock this place, that'll rock this place, that'll rock this place, rock this place, rock this place, rock this place.
அது சோலாங் வேலி போகிறதுக்கு வாங்கிட்டு போவோம். தெரியுதா ஸ்னோ ஃபால் ஏ ஆமாண்டா. ஸ்னோ ஃபால் ஓ மை காட். ப்ரோ ஸ்னோ வருது. ப்ரோ இங்க வந்துரும் ப்ரோ, டக்குன்னு எடுங்க ப்ரோ ப்ளீஸ் ப்ரோ. ஸோ இந்த பல்சன்ற இடத்துல தான் இருக்கும். சரியாக இருக்குது, பியூட்டியாக இருக்குங்க. ப்ரோ நின்றாங்க ப்ரோ. வா நானும் சூர்யா வந்துட்டோம். சரிங்க, ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே போகலாம். I'm scared.